மன்னிச்சிருங்க மகேஷ், எனக்கு உங்களை பிடிக்க ரொம்ப பிடிக்க. ஆனா அது நீங்க எனக்கும் மனைவியா வர்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும்னு நான் நினைச்சதே இல்லை. அவ்வளவே என் வாழ்க்கையில கல்யாணம்ங்கிற ஒரு நிகழ்வு வரும்னு நான் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்லை. ஆனா என்ன பண்றது, வேற வழி இல்லையே, கல்யாணம் நடந்துதானே ஆகணும். ஏன்னா உங்க அப்பா அம்மாவுக்கு நான் சாமி முன்னாடி வச்சு சத்தியம் பண்ணி, அதுவே தாத்தா மேல சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம கல்யாணம் நடந்ததே ஆகணும், நடக்கும். நீங்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஏத்த மாதிரி என்னைய மாத்திக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். எனக்கு வந்து என்னுடைய தம்பிங்க மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்கு போற பொண்ணு கூட கொஞ்சம் நெருக்கமா அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க தெரியல. அது முழுக்க முழுக்க என்னுடைய தப்பும் கிடையாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே எங்க தாத்தா எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க, பாண்டவர் இல்லத்துக்குள்ள பெண்கள் யாருமே வரக்கூடாது. கல்யாணம்ங்கிற ஒரு விஷயம் பாண்டவர்களுடைய அகராதிலேயே இருக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு தினம் தினம் சொல்லி வளர்த்தார். உங்களுக்கு தெரியாது, இங்க வாசல்ல எங்க பெரிய அண்ணன் சிலர் இருக்கு தெரியுமா, அதுக்கு முன்னாடி நாங்க அஞ்சு பேரும் எங்க தாத்தா முன்னிலையில ஒரு நாளும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், பெண்களை மனசால கூட நினைக்க மாட்டோம் அப்படின்னு தினம் தினம் உறுதிமொழி எடுப்போம். என் அண்ணன் தம்பிகள்லாம் அந்த உறுதிமொழியை எப்படி எடுத்தானுங்கன்னு எனக்கு தெரியலீங்க. ஆனா நான் மனசார அந்த உறுதிமொழியை எடுத்தேன். அந்த சபதம் வந்து என்னுடைய அடிமனசுடைய ஆழத்துல ஆணி பேர் மாதிரி இருக்கமா இருக்கு. அதே இப்போ நான் என்னைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாலும் அது முடியல. உங்களை நான் நீங்க நினைக்கிற மாதிரி நேசிச்சாலோ பார்த்தாலோ அப்படியே பேச முயற்சி பண்ணாலோ அப்படியே நெஞ்சு படபடபடன்னு அடிச்சுக்குது, அப்படியே மூச்சு முட்டிக்கிட்டு வருது. என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. எனக்கு என்னைய பத்தி தெரியும், நான் 10 பைசாவுக்கு பெறாதவனுங்க. சமையல் கலைஞன்னு என்னைய நானே சொல்லிக்கிறேன். ஆனா என் சமையல் மோசமா இருக்குங்கிறது எனக்கு தெரியும். வாய்க்கு வந்ததை ஒளரிட்டு கவிதைங்கிறேன். என் மேல இருக்கிற பாசத்தால என் அண்ணன் தம்பிகள்லாம் அதை பாராட்டுறானுங்க. உங்க பாசத்துக்கும் நேசத்துக்கும் நான் தகுதியானவன் இல்லை. தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு மண்ணுக்கும் ஆகாத என்னைய போய் விரும்பிட்டீங்கள. ஆனா இது முழுக்க முழுக்க உங்க தப்பும் கிடையாது. ஏன் தப்பும் இதுல இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நான் குரங்கு சேட்டை பண்ணிக்கிட்டு கோமாளித்தனமா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன். பித்துக்குழித்தனமா நான் செஞ்சது ஏதோ உங்களுக்கு பிடிச்சு போயிருக்கு. அதனாலதான் நீங்க என்னை விரும்புறீங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்லை, என்ன பண்றது. என்னை மன்னிச்சிருங்க.
என்னைய மாத்திக்கிறதுக்கு நான் நிச்சயம் முயற்சி பண்ணுவேன். என்னாச்சு, உங்களுக்கு இன்னும் தூக்கம் வரலையா? நான் உறங்கி பல நாள் ஆச்சுங்க. ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? எதனால உங்களுக்கு தூக்கம் வரல? நான் காரணமே இல்லாததுக்கெல்லாம் நான் காரணமாக்கப்படுறேன். எனக்கு ஒத்து வராததுக்கெல்லாம் நான் பொருத்தமான ஆளா பார்க்கப்படுறேன். நான் வெறுத்து ஒதுக்கினதெல்லாம் இப்ப எனக்குள்ள திணிக்கப்படுது. அப்படி என்ன ஆச்சு மாமா? நீங்க சொல்றத என்னால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியல. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வார்த்தைகள் அவசியமே இல்லைங்க. நாம சொல்றத கேக்குறவங்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நாம நம்பித்தான் பேசுறோம். ஆனா என்ன செய்யறது, பல சமயங்கள் அது நடக்கிறது இல்லையே. சரி, அதை இருக்கட்டும். நாம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில தான் இருக்கோம். அப்படி இருந்தும் ஏன் பிரிஞ்சிருக்கோம்? இப்ப கூட பாருங்க, நான் ஒண்ணு பேசுறேன், பதிலுக்கு நீங்க ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியாது, புரிஞ்சா மனசு தாங்காது. மகேஷ் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எனக்குள்ள வருத்தமோ சோகமோ இருந்ததே இல்லைங்க. இப்பெல்லாம் என்னால சமையல்ல கூட சரியா கவனம் செலுத்த முடியறதில்ல. உப்புக்கும் சர்க்கரைக்குமே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. இனிப்புக்கு பதிலா காரத்தையும் காரத்துக்கு பதிலா சர்க்கரையும் அள்ளி போட்டுடுது. உங்களை நான் எப்பவும் இப்படி பார்த்ததே இல்லை. உங்க வார்த்தைகள் என்ன கொல்ற மாதிரியே இருக்கு. எனக்கு ரொம்ப வலிக்குது மாமா, தாங்க முடியாத வலியா இருக்கு. இந்த நிலைமை மாறாத மாமா. மாற்றத்துக்கு ஏற்ப என்ன மாத்திக்க முடியாமத்தே நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். நானாவது பரவாயில்லைங்க, உங்க நிலைமை ரொம்ப பரிதாபம். உங்க வாழ்க்கைய நீங்க வாழ முடியாம ஒரு கற்பனை வாழ்க்கை உங்களை